ராமா. சரி, நான் ஒரு மங்களாச்சாரம் ஆரம்பிச்சிடறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய சரஸ்வதீ தஸ்மை குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் येन भूतले स्वयं रूपकथमायं तदा शिव पार्थिव हे कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पते कान्ता राधा कान्ता नमस्तुते काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी भानुसुदेवी प्रियमाणी हरिप्रिये वाञ्छकल्पतराय कृपसिन्धे वस पदनानां भावनीय विष्णुवयो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम राम हरे हरे। ओम तत्सत। हरे कृष्णा। बंधुक्களுக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு. நீங்க நாம பார்க்க போற அத்தியாயம் பாத்தீங்கன்னா 14வது அத்தியாயம். அதாவது ஜட இயற்கையில் முக்குணங்களை பத்தி பார்க்க போறோம். ரொம்ப விரிவான நல்ல ஒரு அத்தியாயம் இது. ஏன்னா ஞான யோகத்துல இது 2வது அத்தியாயம். ஞான யோகத்துல குணச்சித்திர விபாக யோகம் சொல்லப்படுது. முக்குணங்களை பத்தி, அதாவது சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம். இது ஜட உலகம் சொல்லப்படுதுல, ஜட இயற்கை. அது சம்பந்தப்பட்டது நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்ப நாம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய தத்துவங்களை பார்த்தோம். ராஜயோகத்தை பார்த்தோம், அஷ்டாங்க யோகத்தை பார்த்தோம் இல்லைங்களா, ஆத்ம தத்துவத்தை பார்த்தோம், சாங்கிய தத்துவத்தை பார்த்தோம், நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம என்ன மாதிரி செயல்படுறோம், அதாவது பௌதிகத்துல எப்படி செயல்படுறோம், ஆன்மீகத்துல எப்படி செயல்படுறோம் அப்படின்றதும் இந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம செயல்படுவோம். ஆனா அதுக்கு ஆரம்பம் புள்ளியாசூலி போறது நாம தான் போடுவோம். நம்ம போட ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதாஜிங்க இந்த 3 மாயா அவங்க நம்மளை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க, நாம அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். அவங்க நம்மள பொம்மலாட்டம் மாதிரி ஆட வச்சிருவாங்க இந்த மாயை. அப்ப நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையா நம்ம இருக்கணும்ன்றத இந்த அத்தியாயத்துல பகவான் ரொம்ப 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 அழகா நம்ம கொடுக்குறாரு. சத்துவ குணத்துல எப்படி இருக்கணும், ரசோ குணத்துல எப்படி இருக்கணும், தமோ குணத்துல எப்படி இருக்காங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணன். சரி, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்க ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் ஒரு சார்பாக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த ஸ்லைடு இதுல வைக்கல. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தவரும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம. நேற்று நம்ம பார்த்ததுல 11 அத்தியாயம், அதாவது ஞான யோகத்துல முதல் அத்தியாயம். அது 24 மூலக்கூறுகளோட நம்ம பார்த்தோம், மூலங்கள் மூலியமாக. அதுல அர்ஜுனன் 6 விதமான கேள்வி கேட்கிறார். அதுல பாத்தீங்கன்னா உடல்னா என்ன, உடலுக்குள்ள இருக்கிறவர் யாரு, ரொம்ப அழகா கேட்கிறார். புருஷன்னா என்ன, ஞானம்னா என்ன, நேயம்னா என்ன, இது மாதிரி விஷயங்கள்ல 6 விதமான விஷயங்கள் கேட்கிறார். அதுக்கு பகவான் என்ன பண்றாரு, 2ல இருந்து 7வது பதம் வரைக்கும் கொடுக்குறார். சேத்திரனா, இந்த களம், இந்த சரீரம், இந்த சரீரத்துக்குள்ள யாரா இருக்கா, அவங்களுடைய இந்த சரீரத்துக்கு இதை யாரு அனுபவிக்கிறாங்க, புருஷாயா அப்படின்றதெல்லாம் கொஸ்டினா கேட்கிறார். அது பகவான் 2வதுல இருந்து 7வது பதம் வரைக்கும் ரொம்ப விரிவா விளக்கம் கொடுக்கிறார். அறிவிப்பதற்கான செயல்முறை கொடுக்கிறார் 8ல இருந்து 12வது பதம் வரைக்கும். 13ல இருந்து 19 ஞானத்தை பத்தி கொடுக்கிறார். நியாயம் பத்தியும் அறிவு பத்தியும் இதை பத்தி கொடுக்கிறார். பிரகிருதி, புருஷா மற்றும் யூனியன், அதாவது பாத்தீங்கன்னா 20ல இருந்து 26 இந்த பிரகிருதி, இந்த இயற்கை, இந்த ஜட இயற்கை, இந்த ஜட இயற்கையில அதோட அதிபதி யார், அதை அனுபவிக்கிறது யார் அப்படின்றதையும் 20ல இருந்து 26வது பதம் வரைக்கும் கொடுத்தார் பகவான். இல்லைங்களா? இன்னைக்கு அதோட தொடர்ச்சி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இயற்கைனாவே இந்த முக்குணங்கள் தான், இயற்கைனாவே இந்த முக்குணங்கள் தான்.
அதை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுதான் 27 35வது பதம் நேற்று பார்த்ததுல ஞான சுகி எப்படி அடைய முடியும்ன்றதையும் அந்த அறிவின் பார்வை பத்தி பகவான் இது ரொம்ப தெளிவா கொடுத்திருந்தாங்க. அதோட தொடர்ச்சி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்தை 27 பதம் இருக்கு. இதை மூணா பிரிச்சிருக்கிறோம். இதை மூணா பிரிச்சு என்ன பண்ண போறோம் பாத்தீங்கன்னா, முதல்ல குணங்களோட நிபந்தனைகள் என்ன, 1ல 9வது பதம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். குணங்களோட நிபந்தனைகள், குண அதிசயங்கள், செயல்களின் மற்றும் இறப்பு. அந்த அவங்களுடைய அந்த குணத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி மாற்றம் ஏற்படுறாங்க, அவங்க என்ன மாதிரி ஒரு செயல்படுறாங்க அப்படின்றதும் பார்ப்போம். அதே மாதிரி அந்த குணத்துல இருந்து இறந்தாங்கன்னா எங்க போய் சேருவாங்க, அதே குணத்துல இருந்தாங்கன்னா அவங்க உயிரை விட்டாங்கன்னா எங்க போய் சேருவாங்க அப்படின்றதையும் இந்த பதம் மூலியமா பகவான் ரொம்ப அழகா கொடுக்க போறார். அப்புறம் முறைகளை மாற்றுதல் 19ல 27வது பதம். ஏன்னா நம்ம சாத்வீகமா செயல்படும் போது இந்த குணத்துக்குள்ளே நம்ம வரமாட்டோம். சாத்வீகமா செயல்படும் போது இல்லைங்களா? நம்ம இந்த பௌதிகத்துல இந்த ஜட ஊடகத்தோடு சார்ந்து வேலை நம்ம செயல் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த முக்குணங்கள் தான் சார்ந்து இருக்கும். அப்போ அந்த குணங்கள் மாறும். குணங்கள் மாறதோட நம்மளுடைய செயல்பாடு மாறும்போது அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி நாம செயல்பாடு பண்ண ஆரம்பிச்சிடும். ஒண்ணும் இல்ல, ஒருத்தர் வராருன்னு வச்சுங்களேன், அவர் விரோதியா இருக்கிறாருன்னா ரொம்ப நம்மளை தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு இவரு, நீங்க ஏதோ ஒரு பேசி அவரை சண்டை போட்டு இங்க வராத மாதிரி பண்ணிடணும் அப்படின்னு நாம மனசால தான் சும்மா நினைப்போம். அவ்வளவுதான், ஏதாவது செய்யணும்னு நினைப்போம். ஆனா அதோட 4 பங்கு செய்ய வச்சிரும் இந்த மாயை. நினைச்சாவே போதும், அந்த நினைப்ப பகவானை மையப்படுத்தி நினைச்சோன்னு வச்சுங்களேன், அந்த வர எதிரியோட நண்பனா பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இதுதான் இந்த டிஃப்ரெண்ட். அதுதான் இங்க சொல்றாரு பகவான். எப்படி நாம நினைக்கணும், எப்படி நாம செயல்படணும், எந்த குணத்துல இருந்தா நாம என்ன மாதிரி செயல்படுறோம் அப்படின்றத இந்த அத்தியாயம் நம்ம ரொம்ப அழகா விளக்க கொடுக்குறார். இதெல்லாம் லெவல் 2ல வந்தீங்கன்னா ரொம்ப அழகா இதை படிக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா இந்த 27 பதம் தான், ஒரு நாளைக்கு ஒரு பதம் தான் எடுக்க முடியும். 1 மணி நேரத்துக்கு ஒரு பதம் தான் எடுக்க முடியும். அவ்வளவு ஜூஸ் இருக்கு உள்ளார, அவ்வளவு சாரம்சம் இருக்கு. இந்த அத்தியாயம் நீங்க நம்பவே மாட்டீங்க, 3 மாசம் நாங்க படிச்சோம். 3 மாசம் ஒரு நாள். அதாவது நாங்க அப்ப நேரா படிக்கிறது 2 நாளைக்கு தான் கிளாஸ் எடுப்போம். 2 நாள் தான் கிளாஸ் எடுப்பாரு நம்மளுடைய சன்னியாசி. 2 நாள் தான் எடுப்பார் ஆச்சாரி. அந்த 2 நாள்ல பாத்தீங்கன்னா 2.25 மணி நேரம் 2.5 மணி நேரம் எடுப்பாரு கிளாஸ். அப்பனா பாத்துங்க, 3 மாசம் வரைக்கும் இந்த ஒரு அத்தியாயம் மட்டும் எங்களுக்கு போச்சு. அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நம்ம இந்த ஃபர்ஸ்ட் இந்த அத்தியாயத்துல இந்த 1 மணி நேரத்துல படிக்க முடியுமா பாருங்களேன், உண்மையிலே முடியவே முடியாது. என்ன ஒரு முக்கியமான விஷயங்கள் மாத்திரம் பேசலாம், அவ்வளவுதான். லெவல் 2 வரும்போது தான் நீங்க நிறைய விஷயங்கள் நம்ம படிக்க முடியும். சரிங்களா? பார்ப்போம். முதல் ஸ்லோகத்திலேயே பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, யாராவது வந்திருக்காங்களா? படிக்க முடியுமா யாராவது ஸ்லோகம்? ஜானகிராம் பிரபு வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, யாராவது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? படிக்கிறேன் பிரபுஜி. ஓகே மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச பரம் பூய பிரவஷ்யாமி ஞாதம் ஞாதமுத்தமம் யஜ்ஞாத்வா முனாயः சர்வே பரம் சித்திதோ கதஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த முதல் ஸ்லோகத்துல பாருங்க என்ன சொல்லப்பட்டிருக்காருன்னா, பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, புருஷோத்தரமான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களையும் உயர்தரமான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகிறேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலை அடைந்துள்ளனர். இது வரைக்கும் பகவான் பாத்தீங்கன்னா, அதாவது பக்தி யோகத்துல ஞான யோகத்தை ரொம்ப அழகா கொடுத்தார். இந்த ஞான யோகத்துல பக்தியும் கலந்து கொடுக்கிறார். இப்போ இந்த அத்தியாயத்துல கொடுக்க போற ஞானம் பாத்தீங்கன்னா ரொம்ப உயர்தரமான ஞானம். இது ராஜவித்யா ராஜகுவியோத்த ரகசியமான ஞானத்தை கொடுத்தார். 8வது அத்தியாயத்துல பரத்தை அடைத்து பத்தி கொடுத்தார். ஆனா இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா, இந்த ஞான யுகத்துல 2வது அத்தியாயத்துல நம்ம எப்படி செயல்படணும்ன்றத கொடுக்கிறார். இது முன்னாடி எப்படி செயல்பட்டோம் அப்படின்றத இந்த ஞானத்தை கொடுக்க போறார். இதை பாத்தீங்கன்னா இது ரொம்ப பக்குவமான நிலை. இது நாம இதெல்லாம் இப்படிலாம் இருந்தோமா நாமோ அப்படின்னு நினைப்போம். இப்படிலாம் இருந்தோமா, இந்த மாதிரிலாம் நம்ம நினைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சா நமக்கு, ஏன் இந்த மாதிரிலாம் நினைச்சோம் அப்படின்றது நாமளே கொஞ்சம் வெக்கப்படுவோம்.
அது 16 அத்தியாயத்துல பார்க்கலாம் வெக்கப்படுறத பத்தி. 16ல வந்து வெக்கப்படுறது தெய்வீகமான குணம். சரி, நம்ம இப்படிலாம் இருந்தோமே, ஏன் இந்த மாதிரில இருந்து நாம கூடி குறுகணும், வெக்கப்படணும். வெக்கப்படுறது தெய்வீகமான குணம் இல்லைங்களா? சரி, இந்த 2வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு பார்த்துக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் விளக்கமா படிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு, படிக்கிறீங்களா? 2வது ஸ்லோகம். இதம் ஞாமுபாஸ்ரித்ய மம சதா தர்ம மகாதக சர்கோ அபினோபக்ஞ ஜயந்தோ பிரளயேன சந்தி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி என்ன சொல்றாருன்னா, இந்த ஞானத்தை நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இருக்கை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது, பிறப்பதோ பிரளயத்தின் போதோ தொல்லை இருவதே இல்லை. அதாவது 11 அத்தியாயத்துல விராட் ரூபத்துல காட்டும் போதே பகவான் வந்து ரொம்ப அழகா காட்டினார். யார் யார் வாய்க்குள்ள இறக்குறாங்க அதெல்லாம் பத்தி காமிச்சார். காமிச்சிட்டு அவன் அதுக்கப்புறமா வந்து அவன் வந்து பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறான். 2-3 இடத்துல ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு பகவான். அட்வைஸ் கொடுத்த உடனே திரும்பவும் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறான் அர்ஜுனன். ரொம்ப அழகா வந்து பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்காரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அர்ஜுனன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நண்பனாக இருந்தோம், உறவினரா இருந்தோம். அப்பெல்லாம் உன்னை ரொம்ப ஏளனம் பண்ணியிருக்கிறேன் கிருஷ்ணா. கிருஷ்ணா, கோவிந்தா அப்படிலாம் சொல்லி உங்களை பெட்ல படுத்திருக்கும் போதும் சரி, விளையாடி இருக்கும் போதும் நான் இடமா பேசியிருக்கேன், விளையாடிருக்கேன், அந்த மாதிரிலாம் இருக்கிறேன். என்னெல்லாம் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாரு. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப அழகா கேட்கிற கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, 11 அத்தியாயத்துல உங்களுக்கு எங்கனம் இந்த பக்தியை கொடுக்க முடியும்? உங்க கூட பக்தி உங்க லோகத்துக்கு நாங்க வரணும்னா என்ன செய்யணும் அப்படின்றது ஒரு கொஸ்டினா கேட்கிறாரு. அந்த ஸ்லோகம் மூலியமா கேட்கிறார். ரொம்ப அழகா கேட்கிறார். அதுதான் 12 அத்தியாயத்துல பக்தியை வந்து பிரிச்சு 8ல இருந்து 12 அத்தியாயம் வரைக்கும் 12 ஸ்லோகம் வரைக்கும் ரொம்ப பிரிச்சு சொன்னார் பகவான். அனநேய பக்தி, சாதனா பக்தி இல்லைங்களா? சாதனா பக்தியை கொடுத்தார். நிஷ்காம கர்ம யோகம், சகாம கர்ம யோகம், ஞான யோகம், தியான யோகம், தியாக யோகம். இந்த 6 யோகத்தையும் கொடுத்தார் பகவான். ரொம்ப அழகா விலைக்கு கொடுத்தார். அது ஏன் சொல்ல வரேன்னு, அந்த பக்தியை கொடுக்கும் போது நம்ம எங்க போய் சேருவோம்? பகவான வைகுந்தம் போய் சேருவோம். அதுதான் இந்த பதம் சொல்றாரு அவர். இன்னும் உனக்கு ஞானம் பத்தாது, நான் இன்னும் நிறைய விஷயம் சொல்ல வேண்டியிருக்குன்றது இந்த ஸ்லோகம் மூலியமா நமக்கு சொல்ல வர்றார். போன 1வது ஸ்லோகத்துக்கு நம்ம சொன்னார், இந்த அத்தியாயம் அந்த மாதிரி சிறப்பா இருக்கும், இந்த ஞானம் வந்து உனக்கு உகந்ததா இருக்கும்னு சொல்றாரு. அப்ப இந்த ஞானத்தை நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கை அடைய முடியும்ன்றார். பகவானின் லோகத்துக்கு போறதுக்கு நமக்கு தகுதி இருக்கு. தகுதி இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது இல்லைங்களா? தகுதி இருக்குன்றார் பகவான். அவர் யோகமாயா சக்தி. அவர் அதே யோகமாயா சக்திக்கு நாமளும் போக முடியும் அப்படின்றத பகவான் சொல்றார். ஏன்னா யோகமாயா சக்தி நமக்குள்ளே இருக்கு, அதான ஆத்மா இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து 4வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. सर्वयोनिश कौन्तेय मूर्धय सम्भवन्ति या दशां ब्रह्म महत्योह निरहं पिजप्रदपिदः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குந்தியின் மகனே, எல்லா உயிர்களையும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகிற மேலும் நானே விதை அளிக்கும் தந்தையின் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகத்திலே பார்த்தோம். நாம இதை அதாவது பக்தி யோகத்திலே 7வது அத்தியாயத்திலே பகவான் சொல்லியிருக்கிறார். பாட்டனுக்கு பாட்டன்னார் இல்லைங்களா? அதிலே சொன்னார். இந்த இடத்துல திருப்பி கோடிட்டு காட்டுறார். ஏன் அதை காட்டுறாருன்றத இனி வரும் பதம் மூலியமா நம்ம விரிவா பார்க்கலாம். என்ன சொல்றாரு பாருங்க. எல்லா உயிரினங்களுக்கும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகிறது என்றார். எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகிறது. என்ன சாத்தியமாக்கப்படுகிறது? மேலும் நானே விதை அளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். எல்லா உயிரினங்களுக்கும் சாத்தியப்படும் திரும்ப வரத்துக்கு. அது இயற்கையா வந்துடும். ஏதாவது ஒரு கர்ம நம்ம பாவ கர்மா, புண்ணிய கர்மா, அதிகமான புண்ணிய பாவ கர்மா பண்ணும்போது திரும்ப நாம் இங்கதான் பிறக்க போறோம் இல்லைங்களா? கர்மா நாம வந்து அனநேய பக்தியில போகும்போது முழுக்க முழுக்க பகவானை நாம மையப்படுத்தி செயல்படும் போது அப்ப நம்ம இந்த லோகத்துக்கே வரமாட்டோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏன் அது சாத்தியப்படுது அப்படின்றத 5வது பாதத்துல சொல்றாரு பாருங்க. விரிவு பண்றார். அப்பமா ஹரே கிருஷ்ணா. सत्वं रजस्तम इति गुणाः प्रकृतिस्थ संभावः
निबध्नन्ति महाबाहो देहो देहिनवं व्ययं है। ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கையின் சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம் முக்குணங்களால் ஆனது. பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர் வாழி இயற்கையின் தொடர்பினால் வரும்பொழுது இந்த குணங்களில் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இப்ப ஏன் வந்து இந்த லோகத்துக்கு திரும்ப நம்ம வரும்னா இந்த குணங்கள் தான், இந்த ஜட இயற்கையோட குணங்கள் தான். இந்த ஜட இயற்கை குணங்கள் போது சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம். குறிப்பா சொல்ல போனா சத்துவ குணம் சொல்றது நம்ம ஸ்லாங்ல சொல்ல போனா நல்ல குணம், ஒரு பிராமண குவாலிட்டி குணம். அது ரசோ குணம்ன்றது ஒரு பேராசை, பற்று, அதிகமான பற்று, பேராசைன்னு சொல்றது. தமோ குணம் சொல்றது ஒரு பைத்தியகார குணம், என்ன செய்யணும் தெரியாது, செய்யக்கூடாத செய்வார், செய்ய வேண்டியதை செய்யாம இருப்பார், விட்டுருவார். ஸோ அந்த மாதிரி ஒரு முற்போக்கான சிந்தனை உள்ளவர், அது ஒரு மாதிரி வித்தியாசமான ஆள் அவர். ஸோ அந்த குணம் அது என்ன சொல்ல, நம்ம ஸ்லாங்ல சொல்ல போனா நல்லவன், கெட்டவன், ரொம்ப கெட்டவன். இந்த குணங்கள், இந்த 3 குணமும் பாத்தீங்கன்னா அது என்ன சொல்லுவாரு, முக்குணங்களால் ஆனது பலம் பொருந்திய பயனுடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வரும் பொழுது இந்த குணங்களில் கட்டுப்படுத்தப்படுகிறதுன்றார். அப்போ நாம இந்த இயற்கையை நாம் அனுபவிக்கிறோம் இல்லைங்களா? இயற்கைன்னு சொன்னாவே நாம வந்து பௌதிகத்துல தான் இருக்கிறோம். ஆனா அதுல இருந்து பற்றற்ற தன்மையா இருக்கும் போதுதான் நாம வந்து சுத்த சத்துவத்துக்கு போறதுக்கு முயற்சி பண்றோம். அப்ப இந்த இயற்கையை நாம சார்ந்து இருக்கும் போது இந்த முக்குணங்கள் கண்டிப்பா வரும், பௌதிகத்துல இருக்கும். அப்ப பௌதிகத்துல இந்த உடல் செயல்பட ஆரம்பிச்சிச்சு, அந்த இயற்கைக்கு தகுந்த மாதிரி உடல் செயல்பட ஆரம்பிச்சிச்சுன்னா நம்மளோட குணம் என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, திடீர்னு சத்துவ குணம் இருக்கும், நல்ல குணம் இருக்கும், திடீர்னு கெட்ட குணத்துக்கு மாறுவோம், திடீர்னு கொலை பண்ற கூட போகும், கொலை பண்ற கூட தயங்க மாட்டோம். இந்த 3 குணங்கள் இருக்கும்போது, நல்ல குணத்துல இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா பைத்தியகாரமா ஆயிடுவோம், ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுவோம். இதை பத்தி ஒரு சின்ன விளக்கம் பார்ப்போம். என்ன மாதிரி விளக்கம் அப்படின்னு, எந்த இடத்துல நாம வந்து இந்த முக்குணங்களை பாதிப்படைகிறோம், பாதிப்படையும் போது நம்மளுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு சின்ன கண்ணோட்டம். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், இந்த அத்தியாயம் நம்ம ஈஸியா நமக்கு பிடிச்சிடலாம். சரி, இப்ப முதல்ல வந்து முக்குணங்கள்னா என்ன அப்படின்னு இப்போ ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? 3 குணங்கள் இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கெங்க நாம இந்த குணங்களை நம்ம பாதிப்படைகிறோம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்ப முதல்ல வந்து பாத்தீங்கன்னா, இந்த குணங்கள் என்றால், அதாவது நம் வாழ்வில் ஒவ்வொரு அம்சங்களையும் பாதிக்கும் குணங்கள் எங்க பாதிப்பு அடைகிறோம் பாத்தீங்கன்னா, 3 இடத்துல பாதிப்போம் முக்கியமா. நம்முடைய தன்மை, நம்முடைய நடத்தை, வாழ்வில் எதிர்நோக்கும் விதம். இந்த 3 விஷயத்துல நாம வந்து இந்த குணங்கள் நம்மளை பாதிக்குது. தன்மைன்னு சொல்லும் போது நம்ம எந்த நிலையில இருக்கிறோம் முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நல்ல குணத்துல இருக்கோமா, கெட்ட குணத்துல இருக்கோமா, மோசமான குணத்துல இருக்கோமா, அது தகுந்த மாதிரி இந்த செயல்பாடு நம்ம கிட்ட வந்துடும், இந்த குணங்கள் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நினைச்சாவே போதும், இப்படி நினைச்சாவே போதும், அந்த குணம் நம்மள வந்து ஆட்டி படைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நாம செயல்பட மாட்டோம், அது நம்மள செயல்பட வைக்கும். பொம்மலாட்டம் மாதிரி நம்மள ஆட வச்சிடும் இந்த குணங்கள். அப்ப நம்ம தன்மை என்ன அது நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த தன்மைக்குள்ள நம்ம போகவே கூடாது. அது போகாம இருக்கணும்னா பகவானுடைய ஹரிநாமம் தான், இல்லைங்களா? அதே மாதிரி நடத்தை, நம்மளோட நடத்தையில் இருக்கு, அதே வாழ்வில் எதிர்நோக்கும் விதம் இருக்கு. நம்மளோட குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்க்கணும். நேற்று கூட ஸ்ரீநகர் இஸ்கான்ல நான் சேவை பண்ண போயிருந்தேன். அங்க ஒரு சத்சங்கம் நடந்தது, அதுக்கு போயிருந்தோம். அப்ப அதை கலந்துக்கும் போது பாத்தீங்கன்னா, ஒரு பிரபுஜி கேட்டார், எல்லாரும் வெளியே புதுசா எல்லாம் வந்திருந்தாங்க அந்த சத்சங்கத்துக்கு. அப்போ உங்களுக்கு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பையனை கேட்கிறார், நீ உன்னுடைய வாழ்க்கைக்கு எதை நோக்கி, எது அதாவது எதிர்காலம் என்ன அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த குழந்தை, அந்த பையன் என்ன சொல்றாருன்னா, காலேஜ் பையன், நல்லா படிக்கணும், நல்ல டபுள் டிகிரி எடுக்கணும், அதுக்கு அடுத்தது நல்ல வேலைக்கு போகணும், அதுதான் சொல்றாரு. எங்க வந்து சொல்றாரு பாருங்க, ஆன்மீகத்துல வந்து அது சொல்றாரு. அது நல்ல செயல் தான். அதுக்கு உடனே அந்த ஆள் என்ன அந்த ஆச்சாரி என்ன சொல்றாருன்னா, டக்குன்னு சொல்றாரு, கரெக்ட் தான் தம்பி, உன்னுடைய மைண்ட் செட் அப்படி இருக்கு, எதிர்நோக்கும் விதம் அப்படி சொல்றது. இது வந்து பௌதிக ஞானம், இது ஞானம் தான், இது ஞானம் தான். ஞானத்தால் தான் நீங்க வந்து ஒரு வேலைக்கு போறீங்க, நல்லா படிக்கிறீங்க, அது ஞானம் தான். ஆனா அது பௌதீகம், அதுல ஏற்றம் இருக்கும், இறக்கமும் இருக்கு. அதனால அது வந்து அது மாத்திரம் இருந்தா சரியா வராது.
இப்ப என்ன பண்ண போறீங்க? நல்ல ஒரு வேலை கிடைச்ச உடனே, உத்தியோகம் கிடைச்ச உடனே கல்யாணம் பண்ணிப்பீங்க. கல்யாணம் பண்ணி குழந்தைகளை பெற்றுப்பீங்க. அந்த குழந்தைகளை படிக்க வைப்பீங்க. அது சீராட்டி அதுக்கு திருமணம் பண்ண வைப்பீங்க. இப்படிதான் வாழ்க்கை போயிட்டு இருக்கும். அப்போ இதுதான் லைஃப்னா இது பௌதீகம். இது அனிமலும் பண்ணும். அனிமல் அது என்ன பண்ணும் இல்லைங்களா? சாப்பிடும், தூங்கும், இனப்பெருக்கம் பண்ணும். சாப்பிடும், தூங்கும், இனப்பெருக்கம் பண்ணும். அதுல வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அது நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த தம்பி சொன்ன உடனே அப்புறமா தான் புரிஞ்சுக்கிறார். அப்போ நமக்கு இந்த கீதை என்ன சொல்லுது? அடுத்த தீர்மானிக்கிறதுக்கு என்ன நம்ம தீர்மானம் என்ன? அடுத்த உடல் நமக்கு வேணுமா வேணாமா? இந்த உடலை விட்ட பிறகு நம்ம என்ன? நம்ம வரும்போது என்ன மாதிரி வந்தோம்? நம்ம எதிர்நோக்கு வாழ்க்கையில எதிர்நோக்கும் விதங்கள் என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் பார்த்தீங்களா? அது எங்க புரிய வைக்க முடியும்? இந்த வேதங்கள் மூலியமாகவும் இந்த ஆச்சாரிகள் மூலியமா தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்ப எதிர்நோக்கும் விதம் என்ன இருக்கணும் பார்த்தீங்கன்னா, அடுத்த உடலை தேர்ந்தெடுக்கிற நமக்கு அந்த பக்குவம் இருக்கணும். நம்ம உடல் தேர்ந்தெடுக்கிறது பகவான் கிடையாது, தாய் தந்தையர் கிடையாது, உறவினர் கிடையாது, சமுதாயம் கிடையாது. அடுத்த உடல் தேர்ந்தெடுக்கிறது ஒரே தகுதி யாருன்னா அது நாம தான். அவங்க தான் அந்த உடல் தேர்ந்தெடுக்க முடியும் இல்லைங்களா? அதுதான் இங்க அவர் ரொம்ப அழகா நம்ம இதுல புரிஞ்சுக்கணும் இது. அப்போ நம்முடைய வாழ்வில் எதிர்நோக்கும் விதம் எப்படி இருக்கணும்? பக்தி மார்க்கத்தில் இருக்கணும். இது பௌதீகம், இது ஆன்மீகம். பௌதீகம்ன்றது ஒரு டாக்டர் படிக்கலாம், ஒரு இன்ஜினியர் படிக்கலாம், ஒரு கலெக்டர் படிக்கலாம். ஆன்மீகம்ன்றது அதோட சேர்ந்து டிராவல் ஆகணும். அப்பதான் இது ஆன்மீகம், இது பௌதீகம், ரெண்டும் ஒன்னா இருக்கணும். ஒன்னா இருந்தாதான் சமுதாய தொண்டு செய்வார். இல்லைன்னா அவர் படிச்ச படிப்புக்கு சம்பாதிக்கலாம் பார்ப்பாரே தவிர பக்தி மார்க்கம் இருக்காது இல்லைங்களா? அது நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். அப்ப எதிர்நோக்கு விதத்தை தான் நாம குணங்கள் அமையுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி வெவ்வேறு நிலையில் நம்மளை பாதிக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல உடல், அப்புறம் மனம், அப்புறம் உணர்ச்சி. இப்ப உடல் சொல்லும் போது பாத்தீங்கன்னா 60 வயசான பிறகு உடல் உபாதிகள் வரும். 55 வயசான பிறகு நமக்கு ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? பெரும்பாலுமே ப்ராப்ளம் ஆரம்பிச்சிடும். 60 வயசான உடல் நமக்கு சப்போர்ட் பண்ணாது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, செரிமானம் ஆகாது. சாப்பிட்ட பொருளை செரிமானம் ஆகாது. சாப்பிடணும் ஆசையா இருக்கும், ஆனா சாப்பிட்டா செரிமானம் ஆகாது. உட்கார்ந்தா எழுந்துக்க முடியாது, எழுந்தா உட்கார முடியாது. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நமக்கு கொடுக்கும் இந்த உடல் சம்பந்தப்பட்ட. அப்போ பகவானுக்கு பக்தி கொடுக்கறதே கொஞ்சம் தடுங்கல் இருக்கும். எண்ணங்களும் கொஞ்சம் செதறி போகும் இந்த உடலால. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனம். நம்முடைய மனம் சீக்கிரமா அங்கங்க பாஞ்சுக்கிட்டே போகும். ஒரு நிலையான இருக்கிற மனம் இப்ப கூட பாருங்க, இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே என்ன பண்ணலாம், நாளைக்கு வர தீபாவளி, நாளைக்கு என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பலகாரம் பண்ணலாம், பகவானுக்கு என்ன மாதிரி செய்யலாம், அப்படி திங்க் பண்ணிட்டே இருப்போம் நம்ம பாட்டு. ஆனா கிளாஸ்ல உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். உடல் தான் இங்க இருக்கும், மனம் எங்கெங்கயோ சுத்தி கிடக்கும் போய். அதை கண்ட்ரோல் பண்ணணும். மனதின் மூலியமாகவும் இந்த குணங்கள் வர்றதுக்கு 150ல 200% சான்சஸ் சீக்கிரமா அந்த குணம் நம்மளை ஆட்கொள்ளும் இல்லைங்களா? அதே மாதிரி உணர்ச்சி வசப்படுறது. எல்லா விஷயத்துக்குமே நம்ம பாத்தீங்கன்னா தப்பான கண்ணோட்டம், சரியான கண்ணோட்டம் இருந்தா கூட, சரியான சூழ்நிலை இருந்து சரியான கண்ணோட்டம் இருந்தா கூட இதை பாதிக்கடையும், இது பாதிப்படையும். சரி, அவர் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாரு. அப்ப செய்ய மாட்டாருன்னா உள்ளுக்குள்ள என்ன எண்ணம்? அவரு செய்யக்கூடியவர், ஆனா செய்ய மாட்டாரு, டபுளா பேசுவோம். அப்ப இந்த குணம் நமக்குள்ள வந்துடும் இல்லைங்களா? ஆத்ம ரூபத்துல சொல்லணும். அவர் செய்ய மாட்டாருன்றது அந்த எண்ணமே நமக்கு வர தேவையில்லை. இதுதான் ஆன்மீகம். அந்த எண்ணம் வருதுனாவே நாம டபுள் மைண்ட்ல இருக்கோம்னு அர்த்தம் அது இல்லைங்களா? அப்ப இந்த குணம் ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள வந்துச்சு. அப்ப அந்த உணர்ச்சி மூலியமா நம்ம சீக்கிரமா பாத்தீங்கன்னா நம்மளை ஆட்கொள்ளும் இந்த 3 குணங்கள்: சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சரி, இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு பார்ப்போம். ஒரு சத்துவ குணத்துல இருக்கிற ஃபேமிலி பாத்தீங்கன்னா, ஒரு புருஷன் பொண்டாட்டி இருப்பாங்க, குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தைகளை நல்வழியில வளர்க்கணும்னு ஒரு பிரியப்படுவாங்க. ஒரு வேத பாடசாலை கொண்டு போய் சேர்க்கணும், வேதத்தை படிக்க வைக்கணும், கான்வென்ட்லயும் சேர்க்கணும் அவங்க ஆசைப்படுவாங்க. டான்ஸ் கிளாஸ் வைக்கணும், கராத்தே கிளாஸ் வைக்கணும், ஷூட்டிங் கிளாஸ் வைக்கணும், ஸ்போர்ட்ஸ்ல போகணும். அந்த எண்ணம் வராது அவங்களுக்கு. 100% அந்த எண்ணம் வராது. வேத பாடசாலை சேர்க்கணும்னு நினைப்பாங்க, குழந்தைய வேதத்தை படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது நம்முடைய கல்ச்சர்ஸ், நம்ம கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த எஜுகேஷன் இருக்கான்னு பார்ப்பாங்க. நம்ம கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி எஜுகேஷன் எங்க இருக்கு தேடுவாங்க. அந்த எஜுகேஷன் தான் சேர்ப்பாங்க.
இவங்க இந்த மாதிரி குணங்கள். அதே மாதிரி அந்த தலைவரும் தலைவியும் எப்படி இருப்பாங்க, அந்த குடும்ப தலைவர் பார்த்தீங்கன்னா சாத்வீகமா செயல்படுவாங்க. ரொம்ப யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டாங்க. அது அவங்க சைலண்டா அவங்க வேலையை மட்டும் பார்ப்பாங்க. அதே மாதிரி அந்த அந்த வீட்டு தலைவர் என்ன பண்ணுவாருன்னா, அதிகமா ஆசைப்பட மாட்டாரு. பணம் சம்பாதிக்கணும், நிறைய சொத்து சேர்க்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், அதுக்கு ஆசைப்பட மாட்டாரு. 8 மணி நேரம் வேலை செய்யணுமா, அந்த 8 மணி நேரத்துக்கு என்ன ஊதியம் வரையோ அந்த ஊதியத்தை வச்சு நாமும் ஹாப்பியா சந்தோஷமா ஃபேமிலி கொண்டு போக நினைப்பாரு. சோ அந்த தகுந்த மாதிரி செய்வாரு அவர் குடும்பத்தை. அது சாத்வீகமா கொண்டு போக ட்ரை பண்ணுவாரு. யாரு? ஒரு சந்தோஷமா குடும்பத்தை எடுத்து போகணும்னு நினைப்பாரு. அதே ரசோ குணத்துக்காரங்க பாத்தீங்கன்னா, மனைவியும் சரி, அவர் கணவனும் சரி, அந்த குடும்ப தலைவியும் தலைவியும் என்ன பண்ணுவாங்கன்னா, தலைவி ஒரு ட்ராக்ல போவாங்க, மனைவி ஒரு ட்ராக்ல இருப்பாங்க. மனைவி ஒரு ஊர்ல வேலை பார்ப்பாங்க, கணவர் ஊர்ல வேற ஒருத்துல வேலை பார்ப்பாங்க. குழந்தைகளை பாத்தீங்கன்னா, அந்த வீட்டுல தனிமையில அந்த வீட்டுல குழந்தை இருக்கும். தனிமையில இருக்கும். இல்ல யாரோட அரவணைப்புல அந்த குழந்தை இருக்கும். யாரோட அரவணைப்புல அந்த குழந்தை வாழ்ந்துருக்கும். அந்த மாதிரி நாகரிகமான, அதாவது நகர வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில வாழ்வாங்க. ஏன்னா அவங்க பிரதானமே இருக்கிறது பணம். நல்ல சுகமா இருக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய நம்ம செல்வந்தர் ஆகணும், சீக்கிரமா பணக்காரன் ஆகணும், அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கும். நாகரிக வாழ்க்கை, அது நகர வாழ்க்கையை இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த குழந்தை இவர் வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கலாம், ஏதாவது வேணும்னு போன் பண்ணி சொன்னோம்னா, என்ன வேணும்னு சொல்லி என்ன சொல்ல தொல்லை பண்ணாத, உனக்கு எவ்வளவு வேணும், பைசா வேணுமா, இந்தா போ அனுப்புறேன் அப்படின்னு ஜிபே பண்றேன் அப்படின்னு சொல்லிடுவார். ஏன்னா அவரு பணம் சம்பாதிக்கணும். அந்த குழந்தை எப்படி போனாலும் அவருக்கு கவலை கிடையாது. சோ அந்த பக்குவத்துல இருக்கவர் தான் ரசோ குணம், பேராசை குணம். தேனீக்கள் பாருங்க, நிறைய தேனீக்கள் தேனீக்கள் என்ன பண்ணும், நிறைய தேனை போய் ஒரு செடியிலயா ஒரு பூலையா போய் எடுத்துன்னு வரும் தேனு. அது குடிக்கவே குடிக்காது, அது தன் வாயில தான் வச்சு கொண்டு வரும். ஆனா ஒரு வழி டேஸ்ட் பண்ணாது அது. ஆனா நிறைய சேர்த்துக்கிட்டே இருக்கும், சேர்த்துக்கிட்டே போகும். அதோட சின்ன வாயில அவ்வளவு தேனை கொண்டு சேர்க்கும், டெய்லி சேர்த்துக்கிட்டே இருக்கும். தேனுக்கள் அதிகமானவன யாராவது ஒருத்தன் தேன் தூக்கி போடுவான். கடைசியில எதுக்குமே யூஸ் இல்லாத போகுது இல்லைங்களா, எதுக்குமே யாருக்குமே யூஸ் இல்லாத போயிடும். சோ அந்த மாதிரி குணங்கள் ரஜோ குணம். அதே தமோ குணத்துல பாத்தீங்கன்னா, தமோ குணத்துல எப்ப பார்த்தாலும் அந்த புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரே சச்சரவா இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரு கெஸ்ட் வந்தாங்க. சரி, இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தமோ குணத்துல உள்ள செயல்பாடு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்துக்குள்ள எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒரே சச்சரவா இருந்துகிட்டே இருக்கும். நீயா நானும் போட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒழுங்கான ஒரு பராமரிப்பு இருக்காது. குழந்தைகளை ஒரு சரியான பராமரிக்க சொல்ல மாட்டாங்க. மனம் போன போக்குல அவங்க அந்த குடும்பத்தை வாழ்க்கையை கொண்டு போயிருப்பாங்க. சோ இந்த மாதிரி குணங்கள் பாத்தீங்கன்னா தமோ குணத்துல உள்ள செயல்பாடு. இப்போ இந்த குணங்கள்ல அவங்க என்ன மாதிரி புத்தகம் படிப்பாங்க அப்படின்னு பார்க்கணும். இதை நம்ம படிச்சுட்டோம் வச்சுங்களேன், இந்த செக்ஷனே முடிஞ்சிடும். என்ன புத்தகம் எப்படி படிப்பாங்க சத்துவ குணத்துல உற்சாகமூட்டம் சுயசரிதை படிப்பாங்க. சத்துவ குணத்துல இருக்கும். ஆக்சுவலா சுயசரிதையை படிக்க கூடாது, உணர்ச்சி ஊட்டுற மாதிரி எதுவுமே படிக்க கூடாது. படிச்சாவே நம்ம ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் வந்துடும். நம்ம சொன்னோம் இல்லையா, உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டாவே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் உள்ள வந்துடும். அப்போ உணர்ச்சி ரொம்ப இம்பார்ட்டன். அந்த மாதிரி நாவல் படிக்க கூடாது, மற்றவங்களுடைய சுயசரிதை படிக்க கூடாது. ஆனா சத்துவ குணத்துல இருக்கவங்க படிப்பாங்க. ஆனா சாத்வீகமா இருப்பாங்க, ஆனா அதை படிப்பாங்க. அதனால்தான் அந்த குணத்துக்குள்ள இருக்கிறாங்க. அந்த குணத்துக்குள்ள இருக்கக்கூடாது, சத்துவ குணத்தோடு இருக்கக்கூடாது. என்ன குணம், அந்த முக்குணங்கள் இல்லாம இருக்கிறது தான் பகவானுக்கு முழு நேர பக்தி கொடுக்கறவன். ஆனா இவங்க பேருக்கு நல்ல மாதிரி இருப்பாங்க, நல்ல குடும்பத்தை கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. ஆனாலும் அந்த விஞ்ஞானம் தெரியாது, உணராம இருப்பாங்க. கீதையை படிப்பாங்க, பாகவதம் படிப்பாங்க, பகவானுக்கு பாராயணம் பண்ணுவாங்க, மோக பக்தி கொடுப்பாங்க பகவானுக்கு. அந்த விஞ்ஞானம் புரியாது, அந்த நுணுக்கங்கள் தெரியாது. திலகம் விட்டுருப்பாங்க, கண்டிமாலை போட்டிருப்பாங்க, பூணல் போட்டிருப்பாங்க, எல்லா விதமான செயல்பாடும் பண்ணுவாங்க. ஆனா அந்த விஞ்ஞானம் புரியாம ஏதோ ஒண்ணு அப்படியே செயல்பட்டுட்டே இருப்பாங்க. இது சத்துவ குணம்.
அந்த சுயசரிதை படிக்கவே கூடாது. உணர்ச்சி தூண்டுற மாதிரி புக்குங்களை படிக்கவே கூடாது. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ரசோகுணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த திகில் நாவல், அதே மாதிரி இந்த அறிவியலோட கற்பனை கதைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புக்கு ரொம்ப விரும்பி படிப்பாங்க. இதெல்லாம் படிக்கவே கூடாது. தேவையில்லை. பக்தி மார்க்கத்துலக்கும் தேவையே இல்லை. ஏன்னா நிறைய பேர் என்னங்க சயின்ஸ் படிச்சதுனாங்க நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்டு, நான் இல்லைன்னு சொல்றேன். எஜுகேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிக்கணும். அந்த நாவல்ஸ் நான் சொல்றேன். இந்த இயற்கை தேவையில்லாத ஒரு விஷயம் எல்லாம் புக் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி புக்குங்களை விரும்பி படிப்பாங்க இந்த ரசோகுணத்துக்காக. அதே தமோ குணத்துக்காரங்க பாத்தீங்கன்னா அதாவது சமுதாயத்துக்கு தேவையில்லாத விஷயங்கள் புக்குங்களை வாங்கி படிப்பாங்க. சமுதாயத்துக்கு தேவையில்லாத புக்குங்களை வாங்கி ஆபாசமானது, இயற்கைக்கு எதிர்மறையான செயல்பாடு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க தமோ குணத்துறவங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேலை சத்துவ குணத்துல செய்யற வேலை வந்து ஒரு ஆசிரியரா இருப்பாங்க, ஒரு டீச்சரா இருப்பாங்க சத்துவ குணத்துல இருக்கவங்க. அதே ரசோ குணத்துல வந்து பணத்தை தான் ஒரே குறிக்கோளா இருப்பாங்க. பணம் தான் அவங்களுக்கு பிரதானமா இருக்கும். அதே மாதிரி தமோ குணத்துல இருக்கவங்கள மது போதையில அந்த பொருள் சார்ந்தே இருந்திருப்பாங்க இவங்க. அப்புறம் ஒரு எந்தெந்த டைம்ல அவங்க வேலை செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகாலை 4 மணில இருந்து மதியம் வரைக்கும் இருப்பாங்க சத்துவ குணத்துல. சீக்கிரமா எழுந்துப்பாங்க, 3 மணிக்கெல்லாம் எழுந்துப்பாங்க, பகவானுக்கு பாராயணம் பண்ணுவாங்க, தொண்டு பண்ணணும். 4 மணியோட அவங்க வந்து அவங்களுடைய ரொட்டீன் வேலையை கரெக்டா இருப்பாங்க. மதியத்து வரைக்கும் ரொம்ப சுறுசுறுப்பா ஆக்டிவா இருப்பாங்க. மதியத்துக்கு மேல டல்லா ஆயிடுவாங்க. யாரு? தமோ குணத்துக்காரங்க. இது சத்துவ குணத்துக்காரங்க. அதே ரசோ குணத்துக்காரன் பாத்தீங்கன்னா மதியம் தான் எழுந்துப்பாங்க. மதியம் தான். பகல் ஃபுல்லா சூரியன் எழுந்தா கூட சூரியன் உதிச்சோட எழுந்துக்க மாட்டாங்க. அவங்க எப்ப மதியம் தான் எழுந்துப்பாங்க. அதோட 8 மணி வரைக்கும் அவங்க ஆக்டிவா இருப்பாங்க. மதியத்துல இருந்து 8 மணி வரைக்கும் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. அதே தமோ குணத்துக்காரங்க பாத்தீங்கன்னா நைட் 8 மணி தான் எழுந்துப்பாங்களே அவங்க. நைட் 8 மணி தான் எழுந்துப்பாங்க. வெடிகால் 4 மணி வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப சுறுசுறுப்பா ஆக்டிவா இருப்பாங்க. ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. 8 மணில இருந்து 4 மணி வரைக்கும். பகல் ஃபுல்லா மயக்கத்திலே இருப்பாங்க. அவங்களோட செயல்பாடு, அந்த ஒரு நாள் செயல்பாடு அப்படி இருக்கும். அதே மாதிரி இசை, இந்த மியூசிக் எல்லாம் கேட்கறதுல வந்து பாத்தீங்கன்னா கர்நாடக சங்கீதம், மெல்லிசை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சத்துவ குணத்துல இருப்பாங்க. ரசோ குணத்துல வந்து இந்த பாப் ராக் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. அதே தமசுல இருக்கவங்கள பாத்தீங்கன்னா தேவையில்லாத கத்துவாங்க. ஆ ஊன்னு கத்திக்கிட்டு அந்த மாதிரி ஒரு சத்தமா ஒரே போட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க எந்த இடங்கள்லாம் போவாங்க, இந்த 3 குணத்துல உள்ளவங்க பாத்தீங்கன்னா இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க சத்துவ குணத்துல இருக்கவங்க இந்த பார்க்கு, அதே மாதிரி இந்த வனப்பிரசத்தம் அப்படி போற அந்த வனவாசம், இந்த வனவாசம் இல்ல, வனவாச வாழ்க்கை இல்லடே, அந்த ஃபாரஸ்ட் ஏரியாலாம் போய் பார்க்கலாம், சுத்தி பார்க்கலாம், அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கும் சத்துவத்துல இருக்கவங்க. அதே ரசோல வந்து வெறித்தனமான நகர வாழ்க்கை, எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்களா, கோல்டன் பீச் இருக்கு, அப்புறம் விஜிபி இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்களை பார்க்கணும், இதெல்லாம் பார்க்கணும், ஆடம்பரமா இருக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கணும்னு இவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்துக்கு வரங்க லாட்ஜ், அதே மாதிரி இந்த டான்ஸ் ஆடுற இடத்துல கிளப்பு, இந்த மாதிரி சீட் ஆடுற கிளப்பு, இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப ஈடுபாடா இருப்பாங்க. உணவு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைவானது சாறு உள்ளது சைவம் தான் சாப்பிடுவாங்க சத்துவ குணத்துல இருக்கவங்க. ரசோ குணத்துல இருக்கவங்க வந்து காரமான சூடான அதாவது உரப்பானது தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து தீண்டத்தகாத பொருளை சாப்பிடுவாங்க. யாரும் கெட்டு போனது, அழுகி போனது, இந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிடுவாங்க. யாரு? இவங்க தமோ குணத்துல உள்ளவங்க. அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த முக்குணங்கள்ல மகனம்னா சத்துவ குணத்துல மகிழ்ச்சியா இருப்பாங்க. அதே மாதிரி ஞானத்தோட இருப்பாங்க. யாரு? சத்துவ குணத்துல இருக்கவங்க. ரசோ குணத்துல கோபம் இருக்கும், பேராசை இருக்கும். சத்துவ குணத்துல ரசோ குணத்துல இருக்கவங்க. தமோ குணத்துல சோம்பேறித்தனம் இருக்கும், மந்தத்தனம் இருக்கும், ஆன்மீக முன்னேற்றத்துக்கு ஆர்வமே இருக்காது. இந்த குணத்துல இருக்கவங்க தான் இந்த 3 குணத்திலையும் நம்ம ஒண்ணா பார்த்தோம். 7 விஷயங்கள் நம்ம இதுல பார்த்தோம். சத்துவ குணத்துல வந்து தன்னையே மிகவும் திருப்தி விட்டுருப்பாங்க. சத்துவ குணத்துல இருக்கு. அதெல்லாம் அந்த குணத்துல இருக்கிறாங்க. அது ஏன் முக்கியமா இருக்காங்க அப்படின்னு இப்ப பார்ப்போம். அந்த குணத்துல இருக்கிறவங்க எப்பவுமே வந்து திருப்தியா இருக்கணும்னு நினைப்பாங்க. எந்த ஒரு செயல் பண்ணாலும் திருப்தி அடையணும். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து திருப்பும் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது திருப்தி அடைவதற்கும் விடவே மாட்டாங்க. அந்த உடமாட்டம் சொல்றோம் பாத்தீங்களா, அது திருப்தி இல்லைன்னாவே என்ன அர்த்தம்? ரசோ குணம் அது. ஆனா சத்துவத்துல தான் இருப்பாங்க. தத்துவத்துல இருந்து ரசோல கன்வெர்ட் ஆகுறாங்க பாருங்க. தத்துவத்துல இருந்து அப்படியே இதுல வந்து கன்வெர்ட் ஆகுறாங்க. அப்ப என்ன அர்த்தம் பாருங்க. ஆனா அவங்க செய்யறது சத்துவம் தான் இருக்குன்னு அர்த்தம். இல்லைங்களா? அப்ப இருப்பதால் பரமாத்மாவை ஆணைகளை அவங்க பின்பற்ற மாட்டாங்க. யாரு? சத்துவத்துல இருக்கிறவங்க.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரசோகுணத்துக்காரங்க அவர் ஆசைகள் வந்து ரொம்ப மேலொழுந்து இருக்கிறதுனால பகவானுடைய அந்த வேத சாஸ்திரங்கள் பெரியவங்க சொல்றது எதுவுமே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க ரசோகுணத்துக்காரன். தமோ குணத்துக்காரன் பாரு அவன் மிகவும் சோம்பேறியாவே இருப்பான், மந்தப்பட்ட புத்தி, அப்படியே டல்லா உட்கார்ந்துட்டு இருப்பான். ஆபீஸ் போனா போக மாட்டான். 4 நாளைக்கு போற ஒரு வாரத்துல 4 நாள் போவாரு, மீதி 2 நாள் லீவ் போட்டுருவாரு. நான் 2 நாள் ஆபீஸ் போவார், 4 நாள் லீவ் போட்டுருவார். சோ இந்த மாதிரி செயல்பாடு, இந்த சோம்பேறித்தனமான செயல்பாடு இருக்கும் இல்லைங்களா? அப்போ நம்ம எப்படிப்பட்ட செயல்பாடு இருக்கணும்னு பாருங்க. இதுதான் நம்ம இந்த சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணத்தோட பெரும்பாலும் நம்ம படிச்சுட்டோம். இன்னும் பகவான் வந்து ஒரு ஒரு ஸ்லோகம் சொல்லும் போதும் விரிவா நம்ம படிச்சுட்டோம். இனி நம்ம ஈஸியா அப்படியே புரிஞ்சுட்டே போலாம். அவர் என்னென்ன சொல்ல வர்றாருன்றதை நம்ம தெளிவுபடுத்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 6வது हरे பதம் மாதாஜி. हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. तत्र सत्वं निर्मलत्वात् प्रकाशमा प्रकाशकमा नामयं सुखसंगेन बन्धादि न्याय संगेन सानக. हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க. பாவமற்றவனே மற்றவற்றை, அதாவது மற்றவற்றை விட தூய்மையானதாகவும் சத்துவ குணம் பிரகாசிக்கப்படுவதாகவும் எல்லா பாவ விலைகளிலிருந்து விடுவிப்பதாகவும் அமைகிறது. இந்த குணத்தின் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டு உள்ளனர். இப்ப சத்துவ குணம் நாம என்ன சொன்னோம்? ஒரு நல்ல குணம் தான் சொன்னோம், நல்ல குணம் தான் இல்லைங்களா? அது என்ன சொல்றாரு பாருங்க. சத்துவ குணம் ஞானத்தால், அதாவது குணம் சத்துவ குணம் பிரகாசிக்கப்பட எப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா பாவங்களிலிருந்து விடுவிப்பதாக இருக்கிறது அந்த குணத்துல செயல்படுறவங்க. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, இந்த குணத்தில நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டு உள்ளனர். அப்ப பாத்தீங்கன்னா அதுல பந்தப்படுறாங்க என்ன அர்த்தம்? அது மேல மோகம், அது மேல மோகம் வச்சிருக்காங்க. எது மேல? அந்த ஞானத்து மேல. நான் நிறைய படிச்சிருக்கிறேன், என்கிட்ட ஒரு, அதாவது இந்த இதுல வச்சிட்டு இருக்கேன், இந்த விரல் நுனியில வச்சிருக்கேன் நான் ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை அப்படின்னு என்ன அர்த்தம் பாருங்க? தான் என்று அகந்து வந்துச்சு, தான் என்று அகந்து வந்துச்சு. காரணம்னா இது கடல், இது யாராலுமே படிக்க முடியாது, யாராலுமே உணர முடியாது. இது வந்து ஒரு பெரிய கடல். இது வேதம்ன்றது யாராலுமே வந்து முழுமையா நான் படிச்சுட்டு ஒருத்தரும் சொல்ல முடியாது. ஆனா அந்த சத்துவ குணத்துல இருக்கும் என்ன பண்ணுவோம்னா, நான் நிறைய கிளாஸ் எடுத்திருக்கிறேன், நிறைய படிச்சுட்டு இருக்கேன், நிறைய விஷயங்கள் சொல்றேன், நான் அதை பண்ணிருக்கேன் இதை பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் வந்துடும். அதே மாதிரி இன்பத்தினால எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாதுப்பா, எனக்கு குழந்தைங்க ரொம்ப ஹாப்பியா வேதம் படிக்க வச்சிருக்கேன், ஹாப்பியா கான்வென்ட்ல சேர்த்து இருக்கிறேன், நான் சிம்பிளா சம்பாதிச்சுட்டு இருக்கேன், எனக்கு இது போதும், இந்த வாழ்க்கை இது போதும் அப்படின்ட்டு அதுல வந்து ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். நம்ம அதுக்காக வந்திருக்கோம் இங்க, நம்ம அதுக்காக வந்திருக்கோம் கிடையவே கிடையாது. இது வாழ்க்கையில ஒரு அங்கம் தானே தவிர அது வாழ்க்கை கிடையாது. இன்பம் அடையத்துக்கு நம்ம வரல. இன்பத்தை சுகம் காண ஆரம்பிச்சிட்டோம்னா பக்தி கொடுக்கவே முடியாது. இது இப்போ இந்த கிளாஸ்ல இருக்கும்போது லெவல் 1 இருக்கும்போது நம்ம யாருக்கு சொன்னாலும் புரியாது, தவறா எடுத்துக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து 3வது லெவல் 4வது லெவல் வரும்போது தான், அந்த ஞானம் வரும்போது தான் அந்த புரியும் நமக்கு. முதல் லெவல் வரும்போது மேக்சிமம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் எனக்கு நான் அதை சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடும் சொல்லிடுவேன் நான். ஏன் சொல்றேன்னு வச்சுங்களேன், ஏன்னா இந்த இன்பம் அடைதனால என்னென்ன ப்ராப்ளம் வரும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நான் சொல்ல வர்றது, இன்பத்தினாலும் ஞானத்தில் தொடர்புனால இந்த குணத்துல இருக்கிறவங்க ரசோ குணத்திலையும் போவாங்க, தமோ குணத்திலையும் போவாங்க. இது இனி வர ஸ்லோகத்துல பகவானே சொல்ல போறார். அப்பமா ஹரே கிருஷ்ணா. 7வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. रजो रागत्मगं वित्ति तृष्णा संगमुद्भवं तन्दिबन्तादि कौन्तेय कर्म संगेन देहिनम्. हरे कृष्ण. அழகா படிச்சீங்க. குந்தியின் மகனை எல்லையற்ற ஆசைகளும் ஏக்கத்தாலும் பிறந்த ரசோகுணத்தில் காரணத்தால் உடலை உடையவன் உயிர் வாழி பௌதீக பல நோக்கு செயல்களால் பந்தப்படுகிறான். நம்ம சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா? இது எதுன்னா ரசோகுணத்துக்கு என்ன பண்றோம், அந்த உடலை உடையவுடைய உயிர் வாழி பௌதிக குணங்களுக்கு, அதாவது நான் ஒரு காரியம் பண்றேன், அந்த காரியத்துக்கு எனக்கு பலன் வரணும், பலன் வந்தாலும் பரவாயில்லை, ஆனா அதிகமா வரணும்னு ஆசைப்படுவார், நிறைய வரணும்னு ஆசைப்படுவார். ஒரு லிமிட் இருக்காது அவருக்கு, ஏகப்பட்டது வரணும்னு ஆசைப்படுவார்.
சோ அந்த மாதிரி செயல்பாடு உள்ளவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரசோகுணத்துக்காரர். பலநோக்கு செயல் இருக்கும், அதுல பந்தப்பட்டிருப்பாங்க. இப்ப தமோ குணத்தை பத்தி பார்ப்போமா? 8வது பதம் மாத்தாச்சு. तमस्त्विज्ञानजं वित्ति मोहनां सर्वदेहिनां प्रमादालस्निग्धभिस्तन्निब इत्नादि भारत. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். அதே மாதிரி பரதன் மைந்தனி, அறியாமையினால் பிறந்த தமோ குணத்தில் உடலை உடையவன் அனைத்து உயிரினங்களுக்கும் மயக்குகிறதை கட்டுண்டு ஆத்மாவில் பந்தப்படுத்தக்கூடிய பைத்திகாரத்தனம், சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவை இக்குணத்தின் விளைவுகளாகும். இவங்களுடைய சோம்பேறித்தனம், பைத்திகாரத்தனம் இந்த மாதிரி இருப்பாங்க, பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க செயல்பாடு பண்ணுவாங்க. அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க செயல்பாடு பண்ணுவாங்க. நம்ம வீட்டுல குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சில நேரத்துல அந்த டிவிக்கு முன்னாடி படுத்துக்கிட்டு பார்ப்பாங்க. சோஃபா செட் ஒன்று இருக்கும், ஒரு எல்லா சேர் ஒன்று இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும், பெட் இருக்கும், ஏதோ ஒன்று. அந்த பெட்லயே படுத்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ரிமோட் எடுத்து ஆன் பண்ற கூட அவங்களுக்கு சத்தே இருக்காது. அப்பா அந்த ரிமோட் எடுப்பா அப்படிப்பா. T5 ரிமோட் இருக்கும், அது எட்டி எடுக்க மாட்டாங்க. எடுத்து கொடுப்பா அப்படின்னுவாங்க. அம்மா தண்ணி வேணும், தண்ணி கொண்டு வா குடிக்கிறதுக்கு அப்படின்னுவாங்க பெட்ல படுத்துக்கிட்டே. இது என்ன குணம்னு பாத்தீங்கன்னா தமோ குணம். ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் வந்துடுச்சு. அப்ப அந்த குழந்தைய நாம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு சொல்லி அந்த குழந்தைய மோட்டிவேட் பண்ணி அந்த இடத்துல இருந்து அந்த ஸ்தானத்துல இருந்து வெளியே எடுக்க பார்க்கணும் இல்லைங்களா? இந்த கீதை வந்து நம்ம அது அப்படிதான் நமக்கு உபதேசம் பண்ணும். அந்த குணம் வருதுனாவே ஆட்டோமேட்டிக்கா உடல் சோர்வா இருக்கும். நல்ல ஆக்டிவா இருந்தா கூட பாத்தீங்கன்னா கூட அந்த உட்காந்து படம் பார்க்கறதோ பேசுறதோ சொல்றதோ அந்த குணம் ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிச்சிடும். நம்ம ஜாக்கிரதையா, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 9வது ஸ்லோகம் என்ன சொல்றது பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. सत्वं सुगे संजयति रजः कर्मणि भारत ज्ञाननामवृत्यत्तु तमः प्रमदो संजयत्युदः. ஹரே கிருஷ்ணா. பரதின் வழிதன்றலில் அதாவது சத்துவகுணம் இன்பத்தாலும் ரசோகுணம் செயல்களின் பலன்களாலும் கட்டுப்படுத்துகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோகுணம் பைத்திகாத்தனத்தால் பந்தப்படுகிறது. இந்த 3 குணத்தோட எப்படி செயல்பாடு பாருங்க. ரசோகுணம் இன்பத்தால, சத்துவகுணம் இன்பத்தால, ரசோகுணம் செயலின் பலன்களால, தமோ குணத்துல பைத்திகாத்தனத்தினால பந்தப்பட்டு உள்ளனர் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 10வது பதம் பார்த்தாச்சு. रजस्तमसाभिभूय सत्वं भवति भारत रजः सत्वं तमश्चैव तमः सत्वं रजस्ततः. ஹரே கிருஷ்ணா. பரதின் மைந்தனே, சத்துவகுணம் சில சமயங்களில் ரசோகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்கிறது, மேலோங்குகிறது. சில சமயங்களில் ரசோகுணம் சத்துவகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்கிறது. இதர சில சமயங்களில் தமோ குணத்தையும் சத்துவகுணத்தையும் ரசோகுணத்தையும் தோற்கடிக்கிறது. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி எப்பொழுதுமே நிலவுகிறது. காரணம் என்ன பாத்தீங்கன்னா, இந்த குணத்துல 3 குணத்துல சார்ந்து இருக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த 3 குணத்துக்குள்ளேயே சுத்தி வந்துட்டு இருப்பாங்க. ஒண்ணு இல்ல, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றோம் பாத்தீங்களா. ஒரு ஐயர் இருக்கார், அவர் சத்துவ குணத்துல தான் இருக்கிறார். கோவில்ல வந்து பகவானுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கார். ஆரத்தி எடுத்துட்டு வந்து தட்டை கொடுக்குறார். தட்டை கொடுத்த உடனே காசு போடுறாங்க. சில பேர் காசு போட மாட்டாங்க. காசு போட்டா அவரோட முகம் பிரைட் ஆகும். இயற்கை இல்லைங்களா? அதே வந்து நார்மலா போடுற ஒரு 10 ரூபா போடுறவரு ஒரு 100 ரூபா போட்டாருன்னா அவர் எப்படி மனநிலை எப்படி இருக்கும்? உடனே என்ன பண்ணுவார், உள்ள போய் ஒரு பூ கொண்டு வருவார். பகவான் உடம்புல இருக்கிற பூவை கொண்டாந்து கையில கொடுப்பார். அதுல ஏற்றத்தாழ்வு வந்துச்சு பாருங்க. ஒருத்தர் பணம் அதிகமா கொடுக்குறாருன்ற மாதிரி அந்த குணம் வந்துடும். அந்த குணம் ஆட்டோமேட்டிக்கா என்ன வரும்? ரசோ குணம் வந்துடும். நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொன்னேன். அது இருப்பாங்க இல்லைன்றது அது வேற கதை. அது அந்த குணம் மாறும். அவர் பிராமண கோலத்துல இருந்தாலும் பகவானுக்கு தொண்டு பண்ணியிருந்தாலும் பணம் வரும்போது அவர் வந்து அந்த மாற்றம் ஏற்படுது பாத்தீங்களா? இதுதான் ரொம்ப இந்த இடத்துலதான் வந்து குணம் மாறும். அப்போ சத்துவ குணத்துல இருக்கிறவர் என்ன பண்ணுவார், திடீர்னு ரசோ குணத்துக்கும் போவார், திடீர்னு தமோ குணத்துக்கும் மாறுவார். அதே சத்துவத்துல ரசோல இருக்கிறவன் இந்த 2 பட்டை இந்த இடம் திடீர்னு பாத்தீங்கன்னா தமோ குணத்துக்கு போவான், பைத்திகாத குணத்துக்கு போயிடுவான். பைத்திகாரம் பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து சத்துவ குணத்துக்கு வந்துடுவான். இந்த 3 குணத்துக்குள்ளும் போட்டி வந்துகிட்டே இருக்கும். இந்த 3 குணத்துக்கும் சில நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த 3 குணத்துல உள்ளவங்களும் இந்த 3 குணத்துல சாராம சுத்த சத்துவத்துக்கு போயிடுவாங்க.
அதுதான் வந்து ஹைலைட்டு முக்கியமா பாக்குறது. இப்ப அது எக்ஸாம்பிள் நானே எடுத்துப்பேன்னு வச்சுங்களேன். நான் வந்து ஒரு ஷிப்ல வேலை பார்த்தேன். அதுல வந்து ஒரு 18 வருஷம் வேலை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அப்போ ஷிப்லன்னா பாருங்க என்ன மாதிரி இருப்பான். ஆனா ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டோம், ஸ்மோக் பண்ண மாட்டோம், நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். உண்மையை சொல்ல நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் கப்பல்ல இருக்கும்போது. சரி, அப்ப இருக்கும்போது அதுக்கு தேவையான ஃபுட்டு நான் எடுத்துப்பேன். நானே தான் சமைச்சுப்பேன், நானே தான் செய்வேன், எல்லாம் செய்வேன். ஆனா இருந்தாலும் குணம் மாறும். பணம் சம்பாதிக்கிறோம்ல, 6 லட்சம் ரூபா 5 லட்சம் ரூபா மாசம் சம்பளம்னா யாரு சும்மா இருப்பா? கப்பலுக்கு போதானே பார்ப்பாங்க, வேலை தானே பார்ப்பாங்க இல்லைங்களா? அது குணம் மாறும் இல்லையா? இருக்கும். ஆனா இப்போ என்ன ஆச்சு? அந்த வேலையை விட்டு வேண்டாம், நமக்கு இது வேண்டாம் வேண்டாம். ஏன் அப்படி சம்பாதிக்கணும்? தேவையே இல்லை. பசங்க எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க. சரி ஓகே. அப்ப நான் நிக்கும்போது 2006ல நின்னேன். 2006ல நின்னேன். இப்பதான் பசங்க எல்லாம் காலேஜ் முடிச்சு ஒருத்தர் இப்பதான் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, ஒருத்தர் படிச்சுட்டு இருக்காரு. நான் சின்ன பிள்ளையா இருக்கு, பசங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் அந்த வேலையை விட்டுட்டு வெளியே வந்துட்டேன். நம்ம ஊர்ல இருந்துட்டு சின்னதா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பகவத்கீதை தொட்டாச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா அதுல மாற்றம் ஏற்படும். அந்த குணத்துல இருந்து கடைசியில எங்க வந்துட்டோம்? இப்ப பிராமண கோலத்துல வந்திருக்கும். சாத்வீகமா செயல்படுறோம் இல்லைங்களா? இதுதான் இந்த வித்தியாசமே. இந்த குணங்கள் மாத்திட்டே இருக்கும். ஆனா சுத்த சத்துவத்துக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், திரும்ப மாற மாட்டாங்க. மாறவே மாட்டாங்க. 100% மாற மாட்டாங்க. இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு நேரம் மாறத்துக்கு சூழ்நிலை இருந்தாலும் அந்த பாவம் செஞ்சா கூட பகவான் ஏத்துப்பார். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பகவானே சொல்றார், என்னுடைய பக்தன், பகவானுடைய பகவத் பக்தன் தவறே செஞ்சிருந்தாலும் அவன் செய்ய மாட்டான். செஞ்சிருந்தாலும் அந்த பாவத்தை நான் எடுத்துக்கிறேன். அவன் கர்ம யோகி தான் அப்படின்றார். ஏன் சொல்றாருன்னா அந்த அளவுக்கு அவங்க செயல்படுவாங்க இல்லைங்களா? இப்ப நம்ம ஆச்சாரி இருக்கார், நம்மளுடைய என்என்டி பிரபு இருக்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மச்சாரி. இப்ப கோவில வந்து ரொம்ப பெருசா பிரம்மாண்டமா கட்டியாச்சு, நல்லா செயல்பட்டு இருக்கார். இப்போ ஒரு இடத்துல அந்த கோவில சுத்தப்படுத்தும் போது அவர் கோவப்பட்டு தான் ஆகணும் இல்லைங்களா? நம்ம ஃப்ளோரை கிளீன் பண்ணலன்னா கோவம் வரதான் செய்யும். என்னம்மா இப்படி பண்றீங்களம்மா, சேவா பண்றீங்க, பார்த்து பண்ணுங்க. அவர் கோவப்படதான் செஞ்சு ஆகணும். அது என்ன குணம் போகுது, அந்த குணம் மாறுது இல்லைங்களா? ஆனா அவர் செயல்பாடு என்ன? அங்க சுத்தப்படுத்த சொல்றது வந்து பகவானுடைய கோவில், அது பகவானுடைய கோவில், அவருடைய இருப்பிடம் அது இல்லைங்களா? அந்த இடத்த கிளீன் பண்ண சொல்றது தப்பு இல்லை. அப்போ அவர் தப்பே பண்ணியிருந்தாலும் அது பகவான் எடுத்துக்கிறார் அந்த பாரு இல்லைங்களா? அதுதான் குணம். அந்த குணம் மாறாது, சீக்கிரமா அவர் மாறவே மாட்டாங்க. ஆனால் இந்த முக்குணங்கள் இருக்கவங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. புடிச்சு இந்த கயிறு மாதிரி புடிச்சு தொங்கிட்டே இருப்பாங்க. இந்த 3 பேருமே 3 கயிறை புடிச்சு தொங்கிட்டே இருப்பாங்க. ஒண்ணும் இல்ல, அந்த கயிறை கீழே விட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு. ஆனா என்ன பண்ணா வீம்புக்கு அந்த கயிறை புடிச்சு தொங்கிட்டே இருப்பாங்க. அந்த அந்த கயிறு இருந்து அங்க இருந்து வெளியே வந்துடணும், விட்டுட்டா போதும். ஆனா விட மாட்டாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 11வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மத்த. सर्वद्वारेषु देह अस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तदा विद्यात् विवृत्तं सतत्वामित्युदः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உடலில் எல்லா கதவுகளும் ஞானத்தாலும் பிரகாசிக்கும் போது சத்துவகுணத்தில் தோற்றத்தை அனுபவிக்க முடியும். அதாவது உடலில் உள்ள எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது சத்துவகுணத்தில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அனுபவிக்க முடியும். ஏன்னா அவங்க வந்து செய்யற வேலை வந்து சாத்வீகமா செயல்படுவாங்க. அந்த விஞ்ஞானம் புரியலனாலும் வேதத்தை உணர்ந்து செயல்படுவாங்க. அந்த செயல்பட அந்த விஞ்ஞானம் புரியும் அவங்களுக்கு. அப்ப அவங்க பாத்தீங்கன்னா அது செயல்பட ஆரம்பிச்சுட்டாவே ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? இந்த 9 ஹோல், நமக்குள்ள இருக்க 9 ஹோலும் பிரகாசிக்கப்படும். அந்த 7 சக்கராஸ் அழகா ரொம்ப பிரைட்டா கொடுக்கும். அவங்க மேல ஒரு தேஜி தெரிய ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? 12வது பதம் அத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. लोभा प्रवृत्तिरारम्भ कर्मणामशमः सप्रुहः रजस्योदानि जायन्ते विवृत्ते भरदर्षभ. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. பரதகுல தலைவனை ரசகுணத்தில் அதிகரிக்கும் போது பற்றுதல், பல நோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை மற்றும் ஏக்கத்தின் அறிகுறி வளர்கிறது. இந்த குணத்துல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பணத்துக்காக அது என்ன ஒண்ணா செய்ய சூழ்நிலை, பணத்துக்காக கொலை கூட பண்ணுவாங்க. இந்த ரசோகுணத்துக்காரங்க பயப்படவே மாட்டாங்க, தயங்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த குணம் அப்படி கொண்டு போயிடும். இதை பத்தி எல்லாம் விரிவா பகவான் கொடுக்க போறார், பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இந்த குணம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 13.
अप्रकाशो अप्रवृत्तिश्च प्रमदो मोह एव च तमस्योदानि जायन्ते विवृते गुरुनन्दनः ஹரே हरे கிருஷ்ணா कृष्ण மாதாஜி. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா என்ன சொல்ல வருது பாத்தீங்கன்னா, தமோ குணத்தை பத்தி சொல்றாரு. குருவின் மைந்தனே, தமோ குணம் அதிகரிக்கும் பொழுது இருள், செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கம் தோன்றுகிறது. தமோ குணத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரிதான் சோகமா உட்கார்ந்து இருப்பாங்க. பகவான் அற்புதமான இந்த உடல் நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம செஞ்ச செயலுக்காக இந்த உடல் பகவான் நம்ம கொடுத்திருக்கிறார். இதை வச்சு நாம எப்படி ஞானத்தை கொடுக்க முடியும்? எடுத்தாலும் மத்தவங்க எப்படி நமக்கு வந்து தொண்டாற்ற முடியும்? சமுதாயத்துக்கு ஏதாவது தொண்டு பண்ணலாமா? தாய் தந்தைக்கு ஏதாவது தொண்டு பண்ணலாமா? அந்த திங்கிங்கே போவாது அவங்களுக்கு. அப்படியே ரொம்ப டவுனா இருந்துட்டு அவங்களோட அந்த செய்யற செயலுக்கே வந்து ரொம்ப வெக்கப்பட மாட்டாங்க. வெக்கப்பட மாட்டாங்க. அந்த தைரியம் இருக்காது. ஒரு குருட்டு புத்தி இருக்கும். அப்படியே சோம்பலா இருக்க மாதிரி இருப்பாங்க. போதைக்கு அடிமான மாதிரி இருப்பாங்க. சோ இந்த மாதிரி செயல்பாடு வந்து பாத்தீங்கன்னா, அந்த மயக்கத்திலேயே இருக்கனால தான் அந்த குணம் அவங்களுக்கு ஆட்படும். இந்த குணத்தினால தான் அவங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க. இப்ப நம்ம இனி படிக்க போறது பாத்தீங்கன்னா, அந்தந்த குணத்துல இருந்து இருக்கும்போது இருந்தாங்கன்னா எங்க போய் சேர்றாங்க அப்படின்றத பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14வது பதம். यदा सत्त्वे प्रवृत्ते प्रलयं यादि हे पृथ् तदोत्मविदां लोगामालान्ति प्रतिपत्यदेह ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14ல இருந்து 18 வரைக்கும் பாத்தீங்கன்னா, குணங்கள் அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி உயிர் விட்டா எங்க போறணும்? சத்துவ குணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர்லோகங்களை அடைகிறான். அந்த உயர்லோகம் சொல்றது 6 லோகம். 7 லோகம் 14 லோகம் சொல்றோம் இல்லையா? அந்த 14 லோகல 6 லோகம் உயர்லோகம். இந்த உயர்லோகத்துல தான் வந்து இந்த குணத்துல இருக்கவங்க இறந்தாங்கன்னா அங்க போவாங்க. சொர்க்கம் போவாங்க, பித்ருலோகம் போவாங்க, மகரலோகம் போவாங்க, பிரம்மலோகம் போவாங்க. சோ இந்த லோகத்துல போனாலும் திரும்ப எங்க வரணும்னா இங்கதான் வந்தாகும். பகவானுடைய வைகுந்தம் போனாங்கன்னா திருப்பி வர போறது கிடையாது. இவங்க இந்த 6 லோகத்துல மட்டும்தான், உயர்லோகங்கள் உள்ள 6 லோகத்துக்கு மட்டும் போவாங்க. போயிட்டு திரும்பவும் இங்கதான் வர போறாங்க அப்படின்னு இந்த இடத்துல நம்ம இது படிச்சுக்கிறோம். இன்னும் போக போக விரிவா படிக்கலாம். 15வது ஸ்லோகம் மாதாஜி. रजसि प्रलयं गत्वा कर्मसङ्गिषु जायते तदा प्रलिनिस्तमसि मूढायोनिश जायते हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க. ரசகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டவர்களின் மத்தியில் பிறக்கிறான். தமோ குணத்தில் மரணம் அடையும் போது அவன் மிருக இனத்தில் பிறவெடுக்கிறான். அப்படின்ற 2 குணத்தை சார்ந்தே சொல்லிட்டாருங்க. இப்ப ரசகுணத்துல இருக்கவங்க இறந்தாங்கன்னா எங்க போறாங்கன்னா மத்தியில் பிறக்கிறான்றார். மத்தின்றது இந்த பூலோகம் தான். இது துக்காலியம். நமக்கு மேல 6 லோகம் இருக்கு. நமக்கு கீழே 7 லோகம் இருக்கு. பாதாள லோகம் இல்லைங்களா? அப்போ ரசோகுணத்துக்காரன் வந்து இங்கதான் பிறக்கிறான். ஆனா இங்கதான் பிறக்கிறான். ஆனா என்ன உடல் கொடுக்கணும்னு தீர்மானிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அவன் செயலால. அவன் பாவம் புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி அந்த உடல் இங்க வந்து கிடைக்குது அவனுக்கு. மரமா கூட பிறக்கலாம், அனிமலாவும் பிறக்கலாம், ஒரு மனுஷனாவும் பிறக்கலாம். எப்படி ஒன்னா பிறக்கலாம், அவனுடைய குணத்துக்கு தகுந்த. ஆனா இங்கதான் வருவான் ரசோ குணத்துக்காரன். ஆனா அதே தமோ குணத்துக்காரன் பாத்தீங்கன்னா கண்டிப்பா மிருக வாழ்க்கை தான் கிடைக்கும். கண்டிப்பா 100% மிருக வாழ்க்கை தான் கிடைக்கும். அந்த குணத்துல அவரு இறந்தாருன்னா சோம்பேறித்தனமாக, மந்தப்பட்ட புத்தி, போதைக்கு அடிமையாகி இந்த மாதிரி செயல்பாடோட இறக்குறவங்க கண்டிப்பா அடுத்த பிறவி அனிமல். இது வந்து கீதையில பகவான் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி கருட புராணத்திலே பகவான் ரொம்ப அழகா தெளிவா கொடுத்தது இல்லைங்களா? 16வது பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பதம் படிங்க. 16. கர்மண சுக்ரசிஷ்யு சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசஸ்து பலம் தூ பலம் தூ கமஞானம் தமச பலம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புண்ணிய செல்வி விளைவுகள் தூய்மையானவை சத்துவம், அதாவது அவை சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதே ரசோகுணத்துல பாருங்க செய்யப்படும் துக்கத்தாலும் தமோ குணத்தில் பைத்திகாரத்தனமான முட்டாள்தனமான செயல்பாடல் அமைப்பது. சத்துவகுணத்துல இருக்கும் பாத்தீங்கன்னா இந்த 3 படம் மாதிரி தான். இந்த 3 படத்துல காட்டுறோம் பாத்தீங்கன்னா ஸ்டைல்ல கோவில் மாதிரி ரொம்ப அழகான சத்துவகுணத்துல இருக்கும். தெய்வீக அந்த அந்த சம்பந்தப்பட்ட ஆன்மீக சம்பந்தப்பட்டமே இருப்பாங்க. அதே ரசோகுணகாரம் பாருங்க இந்த ஸ்லம்ல எப்படி இருக்கு பாருங்க வீடுகள் கச்சாமுச்சான்னு இருக்கு பாருங்க. அங்கேயும் வாழ்றவங்க இருக்கிறாங்க, நல்ல குணத்திலையும் இருக்கிறாங்க. அந்த வீடு அமைப்பு சொல்றோம், அதனால தவறா புரிஞ்சுக்க வேண்டாம்.
அந்த இடத்துல வந்து எப்படி இருக்காங்க கஜன் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி குணங்கள் ஒரே குழப்பமாவே இருப்பாங்க அந்த குணத்துல உள்ளவங்க. அந்த மாதிரி வாழும். அதே மாதிரி இந்த 3வது படம் பாருங்க. அவர் படி போட்டிருக்காரு. படியை பாருங்க, செவுத்த முட்டி போட்டிருக்காரு. எப்படி போவாரு, எப்படி தாண்டுவாருன்னு தெரியாது. சோ இந்த மாதிரி முட்டாள்தனமான செயல்பாடா இருக்கும் இந்த குணத்துல உள்ளவங்க. இல்ல? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 17வது பதம். ஹரே கிருஷ்ணா. சத்வாஜம் ஜாயதே ஞானானாம் ரஜசோ லோப ஏவச பிரமாதோ பிரமோஹௌ தமசோ பவதோ அஞ்ஞான நமேவச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. சத்துகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தியாகிறது. ரசோகுணத்தில் இருந்து பேராசை விருத்தியாகுது. மேலும் தமோ குணத்தில் முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம், பிரேம அதிகமாக விருத்தியாகிறது. இப்ப சத்துவகுணத்துல இருக்கும்போது ஃபேஸ் வந்து பிரைட்டா இருக்கும். இந்த ஹாரி பாட்டில் நடிச்ச அந்த ஆக்டர் குணம் மாதிரி இருக்கு பாருங்க. அந்த ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க, பிரைட்டா இருக்காரு. அதே வந்து ரசோகுணத்துல இருக்கும்போது ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்தோட அவர் பாக்குறாரு. அந்த மாதிரி குணம் விகாரமா ஆகுது. அதே தமோ குணத்துல இருக்கு பாருங்க, எப்படி இருக்காரு பாருங்க, அந்த மாதிரிதான். அப்போ நம்மளுக்கு எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுவோம். செயல்பட தகுந்த மாதிரி உடல் அமையும். உடலுக்கு தகுந்த மாதிரி நாம என்ன பண்ணுவோம்? புத்தி, மனம் எல்லாமே மாற்றம் ஏற்படும் இல்லைங்களா? அப்ப நம்ம எப்படிப்பட்ட குணம் இருக்கணும்னு பாருங்க இல்லைங்களா? 18வது பதம். ஹரே கிருஷ்ணா. ऊर्ध्वं गच्छन्ति सदत्वस्ता मत्यो तिष्ठन्ति राजसाः जगत्ज्ञा गुरुवृत्स्थिस्ता अधो गच्छन्ति तामसाः. हरे कृष्ण प्रभु. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர்லோகங்கள் மேல் நோக்கி செல்லுகின்றனர். ரசோகுணத்தில் இருப்பவர்கள் பூலோகில் வாழ்கிறார். மேலும் வெறுக்கத்தனமான தமோ குணத்தில் இருப்பவங்க நரகலோகங்களை கீழ் நோக்கி செல்லுகின்றனர். இந்த பிளைட் எப்படி டேக் ஓவர் ஆகுதான் அந்த மாதிரிதான் நம்ம லைஃப். மேலும் மேலும் போகும்போது சுகமா இருப்போம். ரொம்ப மேல போயிட்டுனா ப்ராப்ளம் தான். கீழே போனாலும் ப்ராப்ளம் தான். நம்ம மிடில் அப்படியே போயின்னு இருக்கணும் இல்லைங்களா? அதுதான் நம்மளுடைய இது. சத்துவகுணத்துல எப்பவுமே என்ன பண்ணுவாங்க? படிப்படியாக உயர்லோகங்கள் போறதுக்கு ஆசைப்படுவாங்க. ரசோகுணத்துக்கு உள்ளவங்க பாத்தீங்கன்னா பூலோகத்துல வாழதான் ஆசைப்படுவாங்க. அதே வந்து தமோ குணத்துல இருக்கவங்க கீழ் நோக்கி தான், இந்த அதல பாதாளத்துல தான் போக பார்ப்பாங்க. இந்த உயர்லோகம் பத்தி எல்லாம் படிக்கணும். இதெல்லாம் லெவல் 2ல வாங்க, விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 19வது பதம் மாதாஜி. नान्यं गुणोऽप्यकर्तारं यदा दृष्टानुपश्यति गुणेभ्यश्च परं वेत्ति मद्भावं सोऽधिगच्छति. ஹரே கிருஷ்ணா. எல்லா செயல்களும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாருமே இல்லை என்பதை பரமபுருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதை அறிந்து முறையாக காண்பது எனது ஆன்மீக இயற்கை அடையும் இல்லைங்களா? அந்த அதாவது இயற்கை குணங்களை தவிர வேறு கர்த்தா யாருமே இல்லை என்பதை பரமபுருஷ பகவான் இயற்கை குணங்கள் அப்பாற்பட்டவர் என்பதை எவன் ஒருவன் காண்கிறானோ அவன் கண்டிப்பாக பகவானுடைய இயற்கை அடைகிறான். பகவானுடைய லோகத்துக்கு போறான். இந்த உடல் பகிரங்க சக்தி, இந்த உடல் பகிரங்க சக்தி, அந்தரங்க சக்தி உள்ளுக்குள்ள இருக்கு ஆத்மா. இந்த உடல் மாய, இது எப்பவுமே பௌதிக சம்பந்தப்பட்டே செயல்பட்டு இருக்கும். இந்த விஞ்ஞானம் புரிஞ்சிட்டாவே போதும். இது எல்லாம் படைச்சவர் யாரு? பகவான் தான். ஆனா பகவானு நம்ம செய்யற செயலுக்கு பாவமோ துன்பமோ அதாவது இன்பமோ எதுக்குமே அவர் வந்து அதுக்கு இது கிடையாது. அவர் பந்தப்படவே மாட்டார் இதுல இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் விளக்கமா படிக்கணும். லெவல் 2ல வாங்க, ரொம்ப நிறைய படிக்கலாம். 20வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. गुणानेदानदित्रित्रेहि देह समुद्भवान् जन्म मृत्यु युजरादुकैर्विमुक्तो अमृतस्मनुदे. ஹரே கிருஷ்ணா. உடலை உடையவன் ஜட உடலோடு தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு இறப்பு முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலே அமிர்தத்தை சுவைக்க முடியும். இந்த வாழ்நாளிலேயே இந்த மூல குணங்கள் ஏன் நாம உணர்ச்சி வசப்படுறோம்? எங்க உடலாலையும் மனதாலையும் ஏன் இந்த இதுல பந்தப்படுறோம் இல்லைங்களா? நம்மளுடைய நடத்தை என்ன? இதன் மூலியமா நம்ம அந்த இதுல நம்ம அந்த 6 விதமான செயல்பாடு வந்து நம்ம மாற்றம் இருக்கணும். மாற்றம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த குணங்கள் இல்லாம நம்ம செயல்பட ஆரம்பிச்சோம். அப்ப நம்ம இந்த வாழ்நாளே நாம அமிர்தத்தை சுவைக்க முடியும். இந்த வாழ்நாள்லயே முக்தி கிடைக்கும். நம்ம இந்த பிறவில முக்தி கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா. 21வது பதம். अर्जुन उवाच
कैर्लिङ्गैस्त्रीन् गुणान् येदान् अतितो भवति प्रभो किम् आचार कथं स्थैमस्त्रीन् गुणान् अधिवर्धते हरे हरे कृष्ण कृष्ण. அர்ஜுன வினவினான், எம்பெருமானே, இந்த 3 குணங்கள் கடந்தவனை அறிவதற்கு அறிகுறிகள் யாவை? அவனது நடத்தை யாவை? இயற்கையின் குணங்களுக்கு அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு? ரொம்ப அழகான கேள்வி. 3 இடத்துல கேள்வி கேட்கிறார். இந்த குணங்களை கடந்தவனை அறிவதற்கு அறிகுறிகள் யாவை? அவனது நடத்தை யாவை? அவன் குணங்கள் அவன் எவ்வாறு உயர்வு பெறுகிறான் அப்படின்னு கேட்கிறார். ரொம்ப அற்புதமா அதுக்கு பகவான் கொடுக்கிற விளக்கம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். 22 இருந்து 25. ஹரே கிருஷ்ண மாதாஜி. श्रीभगवान् उवाच प्रकाशं च प्रवृत्तिं च मोहं एव च पाण्डव न त्वेष्टि सम्प्रवृत्तानि न वृत्तानि काङ्क्षति उदासीनवत् असिनो गुणैर्यो न स विशाल्यते गुणा वर्धन्त इत्येवं यो अवतिष्ठति नेङ्गते समदुःखसुखस्तस्त्वमयि वेष्टाशमकाञ्चन तुल्यप्रियो प्रियो धीरस्तुल्यनित्थमश्चंशदि मनामनयोस्तुल्यस्तुल्यो यत्र शिभाक्षयो सर्वारम्भ परित्यागी गुणातीत व्यउच्यते हरे कृष्ण प्रभु. ஹரே கிருஷ்ணா. இதுல முக்கியமா 22 இருந்து 25 வரைக்கும் இந்த 4 பதங்கள் பாருங்க, என்ன சொல்றாரு பாருங்க. ரொம்ப அற்புதமா சொல்றது பகவான் சொல்றது பாருங்க. அதாவது புருஷோத்தமான முழு கடை கூறினார், பாண்டுவின் மைந்தனே, பிரகாசம் அப்படின்றது சத்துவகுணம், பற்றுதல் ரசோகுணம், மயக்கம்ன்றது தமோகுணம் ஆகிய தோற்றுவிக்கும் பொழுது இந்த 3 குணத்துல அவன் இருக்கும்போது அது வெறுக்கிறான். ஆனா அத மறைஞ்சிருக்கும் போது அந்த குணம் வேணான்னு சொல்லிட்டு இருக்கிறான், அது நம்ம அந்த குணத்தை விட்டு போயிட்டான், ஆனா அது மேல திரும்பி ஏக்கம் வரும். அது சொல்றாரு பாருங்க. அது மறைந்திருக்கும் போது அவற்றின் ஏக்கத்துடன் இயற்கை குணங்களை விளைவுகளுக்கு மத்தியில் சமமாக சஞ்சலம் என்று நடுநிலை அப்பாற்பட்டு இருப்பான். அதாவது இந்த 3மே பிரகாசம், பற்றுதல், மயக்கம், இந்த குணங்கள் இல்லாம செயல்படுறது பெரிய விஷயம்தான். அது மறைஞ்சிருக்கும் போது ஆனாலும் அந்த செயலோட இருக்கிறது ஏக்கத்தோட இருப்பான். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு விளக்கம். 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும், டைம் ஆகும், இருந்தாலும் விரிவா படிக்கணும் இல்லையா, அதுக்காக. ஒரு கோயில ஒரு பூசாரி இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் என்ன பண்ணணும்? வர ஆளுங்களுக்கு பிரசாதம் கொடுக்கணும், மலர் கொடுக்கணும், ஏதாவது ஒண்ணு செய்யணும், ஏதாவது கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு அவருக்கு அது பணம் தேவை, பொருளாதாரம் தேவை அவருக்கு. அவர் எங்கேயாவது போய் யாருக்கிட்ட யாசனம் வாங்கணும், இல்ல செல்வந்தர்கிட்ட யாராவது பணம் கொடுக்கணும், அந்த ஆசை இருக்கும் இல்லையா? அந்த ஆசையே என்னது? ரசோகுணம் தான். அது ஆசைப்பட்டாவே ரசோகுணம் தான். ஆனா அவரோட செயல்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, சேவை மனப்பான்மையோட பண்றாரு, பகவானுக்கு சேவை பண்றாரு. அவர் அதிகமான டொனேஷன் வாங்கி அதிகமாக அதுல பிரச்சனை போய் மாட்டக்கூடாது. யாருமே சரி, ஒரு கோயில் கட்டுறோம்னு சொல்லிட்டு தவறான வழியில போகக்கூடாது. நல் வழியில ஒரு பக்தர் இருக்காருன்னா, ஒரு செங்கல் கட்டுறதுக்கு ஒரு 100 ரூபாய், இந்தாப்பா 100 ரூபாய், எல்லாரும் சேர்ந்து கட்டுறதுதான் கோவில். ஆனா வேற மாதிரி ஆங்கிள் போகக்கூடாது. அதுதான் இங்க பகவான் சொல்றது இல்லை. அது மறைஞ்சிருக்கும் போது பாருங்க, அவற்றில் ஏக்கத்தோடும் இருப்பாங்க. அந்த இயற்கை குணங்கள் விளைவுகளுக்கு மத்தியில் சிரமமாக சஞ்சலம் என்ற நடுநிலை அப்பாற்பட்டு இருப்பனும் குணங்களே செயல்படுகிறது என்பதை அறிவனும், தன்னால் நிலைப்பட்டு இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக காப்பவனும் கருதுபவனும், மண்ணும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவனும், பிரியமற்ற சமநிலை உடையவனும், அதாவது திடமானும், புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் அதே மாதிரி ஆகியவற்றில் சமமாக நிலை பெற்றவனும், நண்பனும் எதிரியும் சமமாக நடத்தவனும், எல்லா பலநோக்கு செயல்களையும் தொடர்ந்தவனே மனிதன் இயற்கை குணங்களுக்கு கடந்தவனாக கூறப்படுகிறது. இப்ப ஒரு கோவில நான் சொன்ன ஒரு அர்ச்சகர் இருக்கார், அவர் என்ன பண்றார்? இந்த செயல்பாடு பண்ணும் போது அவர் சமநிலையில் இருப்பார். அவருக்கு என்ன? பகவானுக்கு தொண்டு பண்ணணும், வர பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுக்கணும், வரங்களுக்கு பூ கொடுக்கணும், அந்த அப்படித்தான் இருப்பார். அப்ப பாத்தீங்கன்னா அதுல பிரச்சனைகள் வரும், பிரச்சனை இல்லாம இருக்கும், அதை ஃபேஸ் பண்ணி கரெக்டா யூஸ்லா போயிட்டு இருப்பார். இந்த செயல்பாடு ரொம்ப பாத்தீங்கன்னா அரிது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 26வது பதம் மக்கள். मां च यो अव्यभिचारेण भक्तियोगेन सेवते सगुणान्
समदीत्यैदान् ब्रह्मपूयाय कल्पते ஹரே கிருஷ்ணா. எந்த சூழ்நிலும் தவறாமல் தான் எனது அதாவது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுவன் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உடனடியாக கடந்த பிரம்ம நிலைக்கு வந்து அடைகிறான். அதாவது எந்த சூழ்நிலும் தவறாது. இப்ப நாம பிராமண கோட்டை இருக்கோம், ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம். அவ படிக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம அவ்வளவு சீக்கிரமா நாம வந்து தவறான வழிக்கு போக மாட்டோம். ஆனா சூழ்நிலை நம்மளை அதை கொண்டு போய் வைக்கும். இந்த பௌதிகமான சூழ்நிலை கண்டிப்பா போக வைக்கும். அதை வந்து அப்படி இருந்தாலும் அந்த பகவானுக்கு கட்டுப்பட்டு பக்திக்கு கட்டுப்பட்டு அவங்க என்ன பண்ணா தவிர்க்க போராடுவாங்க. போராடி அதுல இருந்து மீண்டு வரதான் பார்ப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா? அதுதான் இந்த ஸ்லோகத்தை ரொம்ப அழகா சொல்றார். எந்த சூழ்நிலையும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டு ஈடுபடுவன் ஜட இயற்கை குணங்களுக்கு உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்து அடைகிறான். 27 மாதாஜி. हरे कृष्ण। ब्रह्मणो हि प्रतिष्ठाहम् अमृतस्यास्य च शाश्वतस्य धर्मस्य सुगस्यैकान्तिकस्य च। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமென அருவ பிரம்ம ஆதாரமே நானே அப்படின்ற பகவான் தான். அருவ பிரம்மன் பகவான் தான். ஏன்னா நமக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறார். அதே மாதிரி அருவத்தன்மையும் நம்ம சுத்தி பகவான் தான் இருக்கிறார். அது சொல்ல போனா இப்போ இது ஒரு ப்ளூடூத் இதுக்குள்ளேயும் இருக்கிறார், ஒரு பேனாக்குள்ளேயும் இருக்கிறார், ஒரு உயிருக்குள்ளேயும் இருக்கிறார். எல்லாமே அவருடைய படைப்பு தானே இல்லைங்களா? அவருடைய படைப்பு தான். எல்லாத்துக்குள்ளேயும் அவர் உள்ள இருக்கிறார். எங்கேயுமே இல்லாத இடமே கிடையாது இல்லைங்களா? அப்போ அவர் என்ன சொல்றாரு? அழிவற்று நித்தியமான இரு இன்பத்தின் தர்மம் என அருவ பிரம்மன் ஆதாரம் நானே இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸ்ல வந்து நம்ம கோவில்ல இந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. யாருக்காவது வீட்டுல இருக்காங்க குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பேர பிள்ளை இருப்பாங்க, சின்ன சின்ன பிள்ளைகள் இருப்பாங்க. அவங்க வந்து பகவத்கீதை படிக்க வைங்க. அதுக்கு எல்லாமே ஃப்ரீல ஆன்லைன்லயே நமக்கு வந்து ஃப்ரீயா சொல்லி கொடுப்பாங்க. காலையில 6 மணி கிளாஸ் இருக்கு, 6 மணி இருக்கு. ஏதோ ஒரு டைம் சொல்றாங்க, எனக்கு கரெக்டா தெரியல. எனக்கு அது ஃபிக்ஸ்ட் கிளாஸ்னு ஒரு கிளாஸ் இருக்கு. அதுல மாதாஜி ரொம்ப அழகா கிளாஸ் எடுக்கிறாங்க. உங்க பேர பிள்ளைகள் சின்ன குழந்தைகளா இருந்ததுன்னா சேருங்க, சேர்க்க வச்சு அவங்கள இந்த ஞானத்தை கொடுங்க. ஏன்னா பௌதிக ஞானம் வேணும், அதே மாதிரி ஆன்மீக ஞானமும் இருக்கணும். குழந்தை சின்ன பருவத்திலே நம்ம பிள்ளைகளை கண்டிப்பா நம்ம அதை சேர்க்கணும். நம்ம கோவில்ல ரொம்ப அழகா நமக்கு அது இதை பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் முடிக்கிறோம். வாஞ்ச கல்பத்தராய் கிருபசிந்தேவச பதனானாம் பாவனீய வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓம். ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. டைம் ஆயிடுச்சு. 6 பேர் 7 பேர் தான் இருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. யாருக்கும் டவுட் இல்ல போல. ஓகே இல்லையா? சரி, ஓகே மாதாஜி. எனக்கு 9 மணி கிளாஸ் வரை இருக்கு, நான் அது போய் ஆகணும். கொஞ்சம் ஒர்க் எல்லாம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு மாதாஜி வந்துடுவாங்க. நாளைக்கு நானும் நாளைக்கு கிளாஸ் இல்ல பிரபு. நாளைக்கு இந்த மாதிரி நாள் தான். நாளைக்கு கிடையாது. அதை தவறா சொல்லிட்டேன். நாளைக்கு கிடையாது. அது வந்து நாளைக்கு 21 தான் அதோட கிளாஸ். ஓகேங்களா? அங்க மாதாஜி வந்து 2 கிளாஸ் ஒன்னா எடுக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பாருங்க. நாளைக்கு யாருக்குமே கிளாஸ் கிடையாது. பாப்போம். நானும் நாளைக்கு கோயில் கிளம்புறேன் பெங்களூருக்கு. ஒரு 10 நாள் அங்க இருக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஓகேங்களா? நாளைக்கு எப்ப அடுத்த கிளாஸ் சந்திப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் லெவல் 2ல வாங்க, நிறைய விஷயங்கள் படிக்கலாம். ஓகேங்களா? லெவல் 2 குருஜி. என்ன மாதாஜி? லெவல் 2 குரூப் லிங்க் அனுப்புங்க குருஜி. முடிஞ்ச உடனே அனுப்பிடுங்க மாதாஜி. இந்த கிளாஸ் முடிஞ்சோன்னு நடக்கும். ஏன்னா இந்த கிளாஸ் நாம தான் எடுப்போம். இந்த 7 மணி கிளாஸ் 9 மணி கிளாஸ் நாம தான் எடுப்போம். அதனால மேக்சிமம் நம்ம கிளாஸ் வருவீங்களா? வருவீங்க. பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா.